நம்ம தேவ் கிரியேஷன்ஸ்ல கிட்ஸுக்கு உண்டான ஸ்போர்ட்ஸ் டே ப்ராப்ஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய வெரைட்டிஸ் புதுசா கொண்டு வந்திருக்கோம். அதுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இது வந்து சன்ஃப்ளவர் ப்ராப்ஸ். இது ஸ்மைல் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். இது வந்து நம்ம கிட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் டான்ஸுக்கு. சைனீஸ் ஷார்ட் ஃபேனு. நிறைய பேர் பிளைன் கலரா வேணும் டான்ஸுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இதுல நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கும். அதுல என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். ரெட் அண்ட் ப்ளூ கலர், பிங்க் அண்ட் லாவெண்டர் கலர், பிளாக் அண்ட் yellow கலர், ஆரஞ்சு அண்ட் green கலர், ரெயின்போ கலர் லாங் ஃபேன்லயே இது டிஃப்ரெண்டான கலர்ல இப்ப புதுசா வந்திருக்கு. இது வந்து ஃபயர் ஃபேன் ஸ்டிக். இப்ப புதுசா ப்ராப்ஸ் கொண்டு வந்திருக்கும். இது வந்து டான்ஸுக்கு யூஸ் பண்ற ஃபெதர் ஷால். அதுலயே நிறைய கலர் வெரைட்டிஸ்ல அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டான்ஸ் ப்ராப்ஸ் வேணும்னா நம்ம தேவ் கிரியேஷன்ஸ் பேஜை காண்டாக்ட் பண்ணுங்க. மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம தேவ் கிரியேஷன்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.